Hi friends, welcome to Homely Cook. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா காளான் குழம்பு. காளான் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே இப்போ நான் எடுத்து வச்சிட்டேன். குழம்பு எப்படி செய்யறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, 3 ஏலக்காய் இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போது இதில் 2 டீஸ்பூன் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதில் 3 வரமிளகா ஆட் பண்ணுங்கள். இதில் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டை போட்டு நல்லா வதங்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா சுண்டுற அளவுக்கு வதங்கணும். இந்த அளவுக்கு தக்காளி சுண்டணும். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் கறி மசாலா வீட்டில் செஞ்சது எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா இடத்துக்கும் போகணும் இந்த மசாலா, அந்தளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் 1 கப் ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் ஆட் பண்ணணுன்னே நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் தேங்காய் எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகும். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி பவுலில் போட்டு ஒரு பேஸ்டி ஃபார்முக்கு அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டி எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலை 2ஐயும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் எல்லோயிஷில் வரணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம 200 கிராம் காளானை ஆட் பண்ணிக்கலாம். காளான் நல்லா ஃப்ரை ஆகணும். லைட்டாக இதில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க காளானோட. இதில் நான் இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன், காளான் நல்லா ஃப்ரை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், காளான் இந்த அளவுக்கு சுண்டுற அளவுக்கு கொதிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. நம்ம குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் 2 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப சுவையான காளான் குழம்பு ரெடி. இதை நீங்கள் சப்பாத்தி சாப்பாடோட போட்டு சாப்பிட்லாம். Thank you for watching.